Hi, hello and welcome to Mathematical 360. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு கணக்கு. அதில் பார்க்க போகிற சாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா இயல் 3 இயற்கணிதம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இருபடி சமன்பாட்டின் மூலங்களின் தன்மை, நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் ஆஃப் குவாட்ராடிக் ஈக்குவேஷன். ஸோ இந்த இருபடி சமன்பாட்டில் வர மூலங்களோட தன்மை என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இருபடி சமன்பாட்டின் மூலங்களின் தன்மை ax² + bx + c = 0, a not equal to 0 எனும் இருபடி சமன்பாட்டின் மூலங்கள். ஸோ இருபடி சமன்பாடுனா என்ன, அது பேசிக்ஸ் என்னங்கிற அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இருபடி சமன்பாடுன்னு எதை மீன் பண்ணுறதுங்கிறது அந்த வீடியோவில் ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஸோ இது வந்து அந்த இருபடி சமன்பாடு ஃபார்முலா மூலியமாக சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது. ஸோ அதுதான். ஸோ அந்த எப்படி இந்த ஃபார்முலா ஸ்டடி பண்ணுங்கிறது வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்க்கு. அந்த வீடியோ போய் பார்த்தீங்கன்னா புரியும் இந்த ஃபார்முலா எப்படி டெரிவேஷன் ஆச்சு. ஸோ இது எப்படி மூலங்கள்னு சொல்கிறாங்க, எப்படின்னா ஆல்ஃபா கமா பீட்டான்னு சொல்லி 2 வேல்யூ கண்டுபிடிச்சிருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும் ஆல்ஃபா பீட்டாங்கிறது எதுன்னு சொல்லி. ஸோ அதனால் x = -b + or -√b² - 4ac / 2a இருபடி சமன்பாட்டின் தன்மை காட்டி. ஸோ இந்த இருபடி சமன்பாட்டின் தன்மை காட்டி, ஸோ இந்த மூலங்களின் தன்மையை காட்டுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாக்கான சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா டெல். இதை வந்து இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறது என்னன்னு சொல்லுவாங்க, டெல்னு சொல்லுவாங்க. தன்மை காட்டியின் மதிப்பு, ஸோ இந்த டெல்லை வந்து b² - 4ac சொல்லுவாங்க. ஸோ இதை பொறுத்து தான் அந்த மூலங்களோட தன்மையை நம்ம கண்டுபிடிக்கிறோம். டெல் > 0, சாரி டெல் greater than 0 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா மூலங்களின் தன்மை. ஸோ அது ஆல்ஃபா பீட்டோட தன்மை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லை. ஸோ அதாவது அந்த ஆல்ஃபா பீட்டா வேல்யூஸ் வந்து ரியல் நம்பர்ஸாக இருக்கும், ஆனால் நாட் ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. டெல் = 0. ஸோ இந்த கண்டிஷனில் இருக்கும்போது மூலங்கள் மெய், ஸோ ரியல் நம்பர்ஸ் மற்றும் சமம். ஸோ அந்த மூலங்கள் மெயின் ரியல் நம்பர்ஸாக இருக்கும் மற்றும் அது ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. டெல் <= 0 மெய் மூலம் கிடையாது. ஸோ இதுக்கு சொல்யூஷன் ரியல் நம்பர்ஸ் கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எக்ஸாம்பிள் சம் பார்ப்போம். பின்வரும் இருபடி சமன்பாட்டின் மூலங்களின் தன்மையை காண்க. ஸோ பேஸ்டாக அந்த டெல் ஃபார்முலா வச்சு இதோட மூலங்கள் என்னமா இருக்குன்னு சொல்லி டெரைவ் பண்ணி சொல்கிறாங்க. தீர்வு. ஃபர்ஸ்ட் ஒன் சம் x² - x - 20 = 0. இங்கே a = 1. ஸோ இது எப்படி நம்ம எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் ஃபார்ம்லேருந்து எடுத்திருப்போம். ஸோ நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோவும் அந்த சால்வ் பண்ணுற வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெட்டராக புரியும் எப்படி எடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு. இந்த x² கோஎஃபிஷியன்ட் தான் வந்து a = 1. அதே மாதிரி x கோஎஃபிஷியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா b = -1 20. இந்த சிங்கிற பொசிஷனுக்கு -20. ஸோ அதோட கோஎஃபிஷியன்ட் அதுதான் எடுத்திருக்கோம். ஸோ அதை கெழுன்னு சொல்லி சொல்லுவாங்க. தன்மை காட்டி. ஸோ இந்த தன்மை காட்டி வச்சு தான் நம்ம இந்த மூலங்கள் தன்மையை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ அதனால் தன்மை காட்டி ஃபார்முலா டெல் = b² - 4ac. ஸோ அப்போ பிங்கிற வேல்யூ நமக்கு தெரியும், அது கொண்டு வந்து செப்ரேட் பண்ணுங்கள். -1² 4ங்கிறது அப்படியே எழுதிக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏங்கிறது 1, சிங்கிறது -20. ஸோ இது மல்டிபிள் பண்ணிங்கன்னா +1 -80. ஓகேவா, -× -80 ஆகுமா? ஸோ அப்போ என்ன ஆகும், 81 வரும் உங்களுக்கு. ஸோ therefore டெல் = 81. இது வந்து > 0ங்கிற வேல்யூ வருது. ஸோ அப்போ நம்ம லாஸ்ட் டேபிள்லேயே பார்த்தோம் > 0ன்னு வந்துச்சுன்னா மூலங்கள் சமன்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம் இல்லை. ஸோ > 0 வந்துச்சுன்னா இது இதுக்கான சொல்யூஷன். ஸோ இந்த மூலங்களோட தன்மை இப்படி தான் இருக்கும், இதே நம்பராக இருக்கும், நாட் ஈக்குவலாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ செகண்ட் ஒன் சம் 9x² - 24x + 16. ஓகேவா. ஸோ அதில் x² கோஎஃபிஷியன்ட் 9, x கோஎஃபிஷியன்ட் -24, c 16. ஸோ அந்த சிம்பிளோட எழுதுறோம். ஸோ தன்மை காட்டியோட ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா டெல் = b² - 4ac. நமக்கு பியோட வேல்யூ 3 -24² -4 × a ங்கிறது 9, cங்கிறது 16. ஸோ இதை சால்வ் அவுட் பண்ணிங்கன்னா 0ன்னு கிடைக்கும். ஓகேவா, ஏன்னா 24 × 24 அப்புறம் -490 32 × 16 அது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிங்கன்னா சேம் வேல்யூ வரும். அது கேன்சல் ஆச்சுன்னா
0 ஆயிரும். ஸோ அதனால் 0. ஸோ டெல் ஈக்குவல் டு 0. ஸோ இந்த மாதிரி வேல்யூ வந்துச்சுன்னா என்ன சம்பாட்டு மூலங்கள் மீ மற்றும் சமம். ஸோ இந்த மூலங்கள் வந்து ரியல் நம்பர்ஸாகவும் இருக்கும் ஈக்குவலாகவும் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த கண்டிஷன் இருந்துச்சுன்னா 2x² - 2x + 9 = 0. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏங்கிறது எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் வந்து 2, பிங்கிறது -2, சிங்கிறது 9. ஸோ டெல் ஈக்குவல் டு b² - 4ac இதில் சப்ஸ்டிட் பண்ணோம். -2² - 4 × 2 × 9. இப்படி பார்த்தீங்கன்னா -× -+4 அப்புறம் -4 2 சார் 8 8 9 சார் 92. அப்படி பார்த்தீங்கன்னா -68 வேல்யூ வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா <0ங்கிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதோட இருபடி சம்பாட்டு மெய் மூலம் இல்லை. ஸோ இதுக்கு வந்து ரியல் நம்பர் வேல்யூ கிடையாதுன்னு அர்த்தம். எக்ஸாம்பிள் இது மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட ஒவ்வொரு தன்மை எப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ வந்து ஒரு அன்னோன் வேல்யூ கொடுத்துருவாங்க அந்த ஈக்குவேஷன்லேயோ, ஆனால் அதோட தன்மையை சொல்லிடுவாங்க, நம்ம அதுக்கான வேல்யூ கண்டுபிடிக்கணும். இருபடி சம்பாட்டு kx² - 8k + 4 × x + 81 = இன் மூலங்கள் மெய் மற்றும் சமமெனில் k-இன் மதிப்பை காண்க. ஸோ இதில் கண்டிஷன் சொல்லிட்டா மெய் மற்றும் சமம்னு சொல்லிட்டா மூலங்கள் தீர்வு. ஸோ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருபடி சம்பாடு k² - 8k + 4x + 81 = 0. செகண்ட் கொடுத்துக்கிற சம்பாட்டின் மூலங்கள் மெய் மற்றும் சமம். ஸோ அவங்க கொடுத்துட்டான் மூலங்கள் மெய் மற்றும் சமம்னா நமக்கு கண்டிஷன் தெரியும். டெல் ஈக்குவல் டு எனவே டெல் ஈக்குவல் டு 0னா தான் இந்த கண்டிஷன் இருக்கும். அதனால் டெல் ஈக்குவல் டு 0னு வச்சுக்கணும். இங்கே இருக்கிற வேல்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்கோட கோஎஃபிஷியன்ட் k, பியோட கோஎஃபிஷியன்ட் -8k + 4, சி வந்து பார்த்தீங்கன்னா 81. ஓகேவா? நம்ம கொடுத்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டெல் ஈக்குவல் டு 0. அப்போ டெல்லுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும் b² - 4ac அதுதான் டெல்லோட ஃபார்முலா ஈக்குவல் டு 0ன்னு சொல்லியிருக்காங்க. சம்மளம் சொன்னாலும் அப்படி எடுத்திருக்கோம். பியோட வேல்யூ -8k + 4 the whole square போட்டுக்கணும். ஸோ அப்புறம் -4, a வந்து k, c வந்து 81. இதை சிம்பிளிஃபை பண்ணுறோம். ஸோ இப்போ இது என்ன ஃபார்முலா இருக்குது? a + b the whole square ஃபார்முலா இருக்குது. ஸோ அதனால ஃபஸ்ட் ஒன்று a². ஓகேவா? இந்த மைனஸ் உள்ள பிறகுங்கன்னா -8k வரும். 8 + 64k² வருமா ஃபஸ்ட் ஒன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2ab 2 -2 ஏன்னா இங்கேயும் -8k -4 வரும். அப்போ 4 8s are 32 × 6 32 × 2 64 -2 + +64kன்னு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா b² 4 -4 இருக்கும். -4 × -4 +16 4 × 4 16 வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4k × 81 4 × 81 பார்த்தீங்கன்னா 324 -324k வரும். ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணணும். 64k² அப்படியே வரும். 64k -34k இதை நெகோஷியேட் பண்ணிங்கன்னா -260k வரும். +16 அப்படியே இருக்கும். இந்த எல்லா ஈக்குவேஷனும் 4ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இருக்கா? நான் தான் சொல்லியிருக்கேன், ஒரு ஈக்குவேஷனை சிம்பிளிஃபை பண்ணணும்னா அது ஏதாச்சும் ஒரு நம்பரால் டிவைட் ஆகிற மாதிரி இருந்தால் நீங்கள் டிவைட் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ண ஈஸியாக இருக்கும். அப்புறம் இருக்கும்போது சிம்பிளிஃபை பண்ணோன்னா இது 4ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இருக்கா? இந்த 4ஆல் டிவைட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா 16k². இங்கே 260ங்கிறனால -65k +16 4 4s are 60 அதனால் 4 வந்துருக்கு. ஓகேவா? அப்போ என்ன ஆகும்? உங்களுக்கு வெளில வந்து காமன் 4ஆல் டிவைட் பண்ணாலும் எல்லாத்தையும் டிவைட் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி வச்சுன்னா என்ன சொன்னால் டஃப்பாக இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் ஃபார்முலா மெத்தடில் போயிட்டு இதுக்கான வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா k² கோஎஃபிஷியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா 16 × 4 போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 64 வரும். ஓகேவா? நமக்கு -65 வேணும் சென்டரில். ஓகேவா? அப்படி பார்க்கும்போது 164. ஓகேவா? நமக்கு +64 வேணும். அப்போ என்ன ஆகும்? -× போட்டிங்கன்னா என்ன ஆகும்? -1 × -64 × +64 வரும். -1 -64 என்ன ஆகும்? -65 வரும். அப்போ என்னாச்சு? சென்டரில் இருக்கிற -65 வேல்யூ வந்துருச்சு. ரெண்டையும் பெருக்கும்போது கிடைக்கிற வேல்யூ வந்துருச்சு. ஓகே, அப்போ அந்த k² மாடு கோஎஃபிஷியன்ட்டு. ஸோ அது மாதிரி கோஎஃபிஷியன்ட்டால் டிவைட் பண்ணுமா? இங்கே 1 இருந்துச்சுன்னா டிவைட் பண்ண முடியல. இங்கே 16 டிவைட் பண்ணும். 16
16 16 இது 1/16 அப்படியே இருக்கும். இது 1 டைம்ஸ் 4 டைம்ஸ் போகுமா? ஸோ அப்போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா 16k ஓகேவா, 16k - 1 வந்திருக்கு. அதே மாதிரி k - 4 வந்திருக்கு. ஸோ 2 சொல்யூஷன் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. எப்படின்னா -1 / 16 இருக்கும். அப்போ k - 1 / 16 இருக்கும். அப்போ 16 தடவை மல்டிபிள் பண்ணும்போது காமனாக வெளில 16 வருமா? அப்போ என்ன ஆகும்? 16k - 1 வருமா? இந்த 16 இன்ச் போகும்போது ஆன்சர் 0 இருக்கும். அப்போ 0 ஆயிரும். அதனால 16k - 1 இங்கே = 0 எடுத்திருக்கோம். ஓகேவா? ஸோ அப்போ இந்த 2 சொல்யூஷன் கிடச்சிருக்காங்க. ஓகே, therefore k இது = 0ன்னு சொல்லிட்டோம். அப்போ நம்ம கேட வேல்யூ என்ன? 16k - 1 போகும்போது ஆன்சர் போகும்போது +1 ஆகும். அந்த பிரிக்கெட்டுக்கு 16k ஆன்சர் போகும்போது / வரும். அதனால தான் ஃபஸ்ட் வேல்யூ வந்து 1/16, செகண்ட் வேல்யூ வந்து -4 ஆன்சர் போகும் +4 ஆகுது. k = 4. ஸோ எதனால் இங்கே இருக்கிற மைனஸ் வேல்யூ அப்படியே போடலான்னு எதாவது ரீசன் = 0 போடணும். அப்படி போடும்போது நமக்கு இந்த 2 வேல்யூ விடும். ஸோ therefore k வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த கண்டிஷன்ஸ் உங்களுக்கு சமங்கிற கண்டிஷன் படி பார்த்திங்கன்னா 1/16 ஆர் k = 4. இந்த 2 வேல்யூமே இந்த k மதிப்பு. அந்த 2 வேல்யூ பார்த்திங்கன்னா ∇ = 0ன்னு சொல்லி வரும். இந்த வீடியோ இருக்கிறது இன்னும் பக்கா டீட்டெயிலாக உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா ஸோ இனிஷியல் வீடியோலேருந்து நீங்கள் பார்க்கணும். இருபடி சம்பாலோட பேசிக்ஸ் இன்ட்ரடக்ஷன் என்னங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கால் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் அந்த இருபடி சம்பாடை எப்படிலாம் சால்வ் பண்ணாங்கிற மெத்தடு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபேக்டரைசேஷன் மெத்தடு, டிவிஷன் மெத்தடு, ஃபார்முலா மெத்தடு, அந்த 3 மெத்தடுக்கான வீடியோவும் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக புரியும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.